வணக்கம் நண்பர்களே, நான் கௌதம். ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் மீட் பண்ணி. இது குறைஞ்சபட்சம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரமாக சரியான மழை. எந்த இதுவுமே பண்ண முடியாமல் போச்சு. எப்படி சொல்கிறது, ஆட்டை கீழே இறக்கி விட்டு தலை வெட்டவே முடியல. அதுவும் இப்போது உங்களுக்கே தெரியும், நிறையா மழை பெஞ்சதுனால நிறையா தண்ணி வந்துருச்சு. இப்போ தண்ணி பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ இந்த ஆடுங்களை பராமரிக்கிறது கொஞ்சம் சிக்கலாக இருந்தது. அப்போயும் நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த சூப்பர் நேப்பியர் கட் பண்ணி மேலேயே போட்டுறது, ஆடு கீழே அதிகம் ஓட்டி விடாமல் அப்படியே மேலே போட்டுறது, அந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ ஒரு ரெண்டு நாளாக கொஞ்சம் நல்லா வெயில், கொஞ்சம் அந்த மழை பெஞ்ச ஈரங்கள் எல்லாம் காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு என்னென்னா தலை வெட்டி கட்டலாங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா இந்த ஒரு 2 வாரத்துலேயே பார்த்திங்கன்னா ஆட்டுக்கு ஒழுங்கான பராமரிப்பு பண்ண முடியாமல் எப்படியும் ஒரு ஆடு ஒரு 2-3 கிலோ இழைச்சிருக்கும். வயிறெல்லாம் ஒட்டிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் நம்ம நல்லா தும்முனே வச்சுருந்தது, நல்லா அந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக ஆகிடுச்சு. இதுக்கு மேலே தான் நாம் அதை ரெடி பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனும் வரும். இதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி எடுத்துகிட்டு தான் போகணும். ஏன்னா மழை காலத்தை நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம அகத்தி தலை தான் வெட்ட போகிறோம். எங்கே இருக்குன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்குது. நான் ஏன் இந்த பக்கம் நிற்கிறேன்னா, வெயில் வேறு நேராக அங்கே அடிக்குது. அந்த பக்கம் நின்று எடுத்தனா நான் தெரியவே மாட்டேங்கிறேன். அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த பக்கம் வந்து நின்றுக்கிட்டேன். அகத்தி தலை அந்தாண்ட இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய மரமாகவே ஆகிடுச்சு. கொஞ்சம் விட்டதில் ஒரு 4-5 மரங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சு. அந்த வாழை மரத்துக்கு அப்படியே பின்னாடி பார்த்திங்கன்னா தெரியும். அந்த மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப வளர்ந்துருச்சு. இப்போ அதை தான் வெட்ட போகிறோம். கொஞ்சம் சல்லகத்தியில் ஒடிச்சு விட்டு அப்படி தான் வெட்டிகிட்ருக்கோம். அதுக்கு இந்தாண்ட இருந்ததும் வெட்டிட்டேன். ஏன்னா அது கரண்ட் லைன் வருது, சும்மா வீட்டுக்கு வர லைனு, அதில் மோதிகிட்டு இருக்குது. அதனால் அதை அப்பயே வெட்டிட்டேன். சரி, இதெல்லாம் வெட்டிடலாம். ஏன்னா இது வளர்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா விட்டால் அது போய்கிட்டே இருக்குது. ஆனால் இது கட்டை சாகவே இல்லை. கீழே கட்டை இதெல்லாம் வச்சும் பார்த்திங்கன்னா இந்த சவுண்டல் வைக்கிறப்பயே இது வச்சது. அதில் ஒரு சில செடிகள் மட்டும் அப்படியே விட்டாச்சு. அது நல்லா கொஞ்சம் பெரிய மரமாகிடுச்சு. அதை தான் வெட்டி கட்ட போகிறேன். நீங்கள் இவ்வளோ நாளாக எப்படி ஆட்டை பராமரிச்சிருந்தாலும் சரி, இதுக்கு மேலே வெயில் வந்தோடனே கொஞ்சம் கவனிப்பு அதிகமாக போடுங்க. ஏன்னா எஃபோர்ட் போட்டே ஆகணும். ஏன்னா இத்தனை நாள் மழைக்கு முன்னாடி வரைக்கும் நாம் கொஞ்சம் அதுங்களுக்கு பராமரிப்பு இருந்திருக்கும். இருந்தாலும் அப்போ பண்ணதை விட இப்போ மழை காலம் கொஞ்சம் மழை விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம எவ்வளோ பண்ணுறோமோ அந்தளவுக்கு அப்போ தான் அது கொஞ்சம் அந்த வெயிட் லாஸ் ஆனதெல்லாம் கொஞ்சம் நல்லா திரும்ப நல்லா சாப்பிட ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஃபீட் நிறையா கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட ஆரம்பித்து ஆடு திரும்ப பழைய மாதிரியே கொண்டுட்டு வர்றதுக்கு இதுதான் உங்களுக்கான இதே. கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணால் தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரி, ஓகே, வாங்க இன்றைக்கி. அதே மாதிரி நண்பர்களே, கொஞ்சம் எல்லாம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாமே, ஏன் பண்ணவே மாட்டேங்கிறீங்க? நானும் சப்ஸ்கிரைப் கவுண்ட்டு வந்துட்டு சரி ஏறும்னு பார்க்குறேன். பார்க்குறவங்க யாரும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதில் என்ன இருக்குது, சும்மா ஒரு பட்டனை தட்டி விடுங்களேன். சரி, ஓகே, இதை பெருசாக சொல்லக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இதை கொஞ்சம் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் நிறையா இடத்துல பேசியிருக்கேன், ஷெட்டு கொஞ்சம் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இத்தனை நாள் கண்டினியூஸாக மழையாக இருந்ததுனால எங்கேயுமே போய் வெளியவும் எடுக்க முடியல. ஏன்னா வரவங்க அவங்களுக்கும் போய் எடுக்கிற போகிறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குங்கிறதுனால யாரும் வரவும் இது பண்ணல. இதுக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோவும் வரும். வெளியில் போயும் எடுத்து போடுறேன், எல்லாம் பண்ணுவேன். எல்லாம் பேசிட்டேன். ஓகே, இன்றைக்கி பாருங்கள். நன்றி. இன்றைக்கி நம்ம வெட்ட போகிறது இந்த ஊத்தி மரங்கள் தான். கொஞ்சம் இந்த வளர்ந்துருக்க கிளைகளை வெட்ட போகிறோம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா கொய்யா மரம், இங்கே பாருங்க, கொய்யா பழங்கள் எல்லாம் நிறையா இருக்குது. எல்லோரும் வீட்டில் தோட்டம் ஏதாவது இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொய்யா மரம் ஒன்று வளர்த்துங்க. இந்த கொய்யா மரம் பார்த்திங்கன்னா உள்ளே கடித்தா ரோஸ் கலரில் இருக்கும். இது கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு மாதம் தான் காய் இல்லாமல் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே காய் இருக்குது. எப்படியும் அடுத்தது ஒரு காய் வரும், அடுத்தது அப்படியே அது பழுத்தோடனே அடுத்து பிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா இருக்குது, பழமும் நல்லா இருக்குது. இப்போ கூட 2 சாப்பிட்டேன். இன்னும் மேலே நிறையா இருக்குது, கிளிலாம் கொத்துனதெல்லாம் கூட இருக்குது. தெரியுதா? எங்கே எனக்கே தெரில. அதோ பாருங்க, அங்கே இருக்குது. எல்லாம் கிளி கொத்தி வச்சுருக்கு. அந்த மாதிரி